இல்லைன்னதும் நம்ம கறி கறி மீன் ஆஹா பச்சியாமா இங்கே பாரு இங்கே கூடாது என்ன பண்ணுறது அப்படிங்கிற அப்படியே என்னம்மா நடக்குதா ஸ்கூலில் எப்பயாச்சும் வாங்கிடுவோம் நாளைக்கு 50 ரூபா கட்டும் அதெல்லாம் கட்ட போடுங்கம்மா வீட்டில் என்ன 6 மீன் கொடுத்துருக்கீங்க 7 8 மீனெல்லாம் என்னது தண்ணி இனி சொட்டினாதான் நான் ஒன்று கூட கீழே விடாம இது பண்ணிட்டேன் கவுதாரில் எடுத்துட்டேன் என்ன பண்ணுறது அதுவும் வாங்கி கொண்டு போய் அங்கே வச்சுட்டா போ வாங்கிட்டு போய் அங்கே வச்சு மாட்டிட்டு போகக்கூடாது கொண்டாங்க கவுரு மொத்தமா அங்க கடிச்சது இங்க வந்து மொத்தமா இருக்கு அது என்ன வந்து நான் பூ எடுத்து